ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம கத்துக்க போறது பறவைகள். எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? சரி, நாம இப்ப சில உதாரணங்களை பார்க்கலாமா? மயில். மயில் நம் தேசிய பறவை. பஞ்சவர்ண கிளி. பஞ்சவர்ண கிளி உலகின் மிகவும் வண்ணமயமான பறவை. மரக்கொத்தி. மரக்கொத்தி ரோமம் கொண்ட மூக்கு உடையது. ரீங்காரச்சிட்டு. ரீங்காரச்சிட்டு என்ற பெயர் அவற்றின் இறக்கைகள் மிக வேகமாக துடிக்கும் போது எழும்பும் ரீங்கார சத்தத்தில் இருந்து வந்தது. பூநாரை. பூநாரை தன் தலையை தலைகீழாக திருப்பி சாப்பிடும். அன்பில் பறவை. அன்பில் பறவைகள் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருக்கும். தேன் சிட்டு. தேன் சிட்டு பகலில் சுறுசுறுப்பாக இருக்கும். இதனால் அவை தினசரி பறவை என்றும் அழைக்கப்படும். மீன் கொத்தி. மீன் கொத்தி மீன்களை விரும்பி சாப்பிடும். கரண்டிவாயன். கரண்டிவாயன் ஒரு பெரிய நீர்ப்பறவை. அதற்கு கரண்டி போன்ற அலகு உள்ளது. கிளி. கிளி மனிதர்களைப் போலவே பேசும். தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவி முடிச்சுகளை இணைக்கும் திறன் கொண்டது. அரிவாள் மூக்கன். அரிவாள் மூக்கன் 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய புதைப்படிவ பதிவுகளை கொண்ட பழங்கால பறவை. குட்டைக்கிளி. குட்டைக்கிளி புத்திசாலி பறவை. தந்திரங்களையும் நடத்தைகளையும் கற்றுக்கொள்ளும். பனிப்பாடி. பனிப்பாடி நீருக்கடியில் பறக்கும். கோல்டியன் ஃபின்ச்சஸ். கோல்டியன் ஃபின்ச்சஸ் ஆஸ்திரேலியாவின் மிகவும் கண்கவர் வண்ணம் கொண்ட பறவை. கொண்டைக்கிளி. கொண்டைக்கிளி மிகவும் நன்றாக பழகும் பாசமுள்ள பறவை. சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி மிக சிறிய பறவை. அதன் எடை 1.4 அவுன்ஸ் மட்டுமே. தையல் சிட்டு. தையல் சிட்டு கூடு கட்டுவதற்கு 2 இலைகளை பயன்படுத்தும். காகம். காகங்கள் மிகவும் புத்திசாலி பறவைகள். சேவல். சேவல் தனது கோழிகளை பாதுகாக்கும். ஐரோப்பிய கருஞ்சிட்டு. ஐரோப்பிய கருஞ்சிட்டுக்கு சுமார் 2900 இறகுகள் உள்ளன. வானம்பாடி. வானம்பாடி 460 அசைகளை தன் பாட்டில் பயன்படுத்தும். ராப்பாடி. ராப்பாடி முக்கியமாக இரவில் பாடும். விசிலும் அடிக்கும். கோழி. கோழிகளுக்கு ஆழ்ந்த நினைவாற்றல் உள்ளது.
புறா. புறா சிறந்த வழி செலுத்துதல் திறன் கொண்டது. வெண்புறா. வெண்புறா அமைதியின் சின்னம். ஆந்தை. ஆந்தை தொலைநோக்கு பார்வை கொண்டது. கூழைக்கடா. கூழைக்கடாக்களுக்கு நீட்டிக்கக்கூடிய தொண்டை பை உள்ளது. கழுகு. கழுகுகளால் 1000 அடி உயரத்திற்கு மேல் பறக்க முடியும். பருந்து. பருந்துக்கு நீண்ட ஆயுட்காலம் உண்டு. பிணந்தின்னி. பிணந்தின்னி வேட்டையாடாது, மாறாக இறந்த விலங்குகளை உண்ணும். நெருப்புக்கோழி. நெருப்புக்கோழியால் பறக்க முடியாது. வான்கோழி. வான்கோழிகளால் மனிதர்களை விட நன்றாக பார்க்க முடியும். நீர்க்காகம். நீர்க்காகங்கள் கடற்கரை ஓரத்திலோ அல்லது உள்நாட்டு நீர்நிலைகளிலோ காணலாம். மைனா. மைனா வெட்டுக்கிளிகளை விரும்பி உண்ணும். கடற்காகம். கடற்காகங்கள் கைதேர்ந்த உணவு திருடர்கள். கீச்சான். கீச்சான் பறவைகளுக்கு கருப்பு, பழுப்பு, வெள்ளை மற்றும் நீல நிற இறகுகள் இருக்கும். இருவாட்சி. இருவாட்சி இந்திய துணைக்கண்டத்தில் காணப்படும் மிகப்பெரிய பறவை இனம். குயில். குயில் அதன் தனித்துவமான குக்கூ அழைப்புக்கு பிரபலமானது. மாங்குயில். மாங்குயில் தங்க மஞ்சள் நிறத்தில் இருக்கும். கௌதாரி. கௌதாரி பிரிட்டிஷ் கிராமப்புறங்களில் மிகவும் பரிச்சயமான பறவை. கருங்காடை. கருங்காடை மந்தமான நிறமுள்ள பறவை. அவை புல்வெளிகளில் குனிந்து ஓடும். வாத்து. வாத்துக்கள் தங்களைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும். கொக்கு. கொக்கு சக்தி வாய்ந்த பறக்கும் தன்மை கொண்டவை. சில இமயமலைக்கு மேல் பறக்கும். உன்னிக்கொக்கு. உன்னிக்கொக்கு எஸ் வடிவ கழுத்து கொண்டவை. நாரை. நாரைகள் கனமானவை. 3.2 மீட்டர் அகலமான இறக்கைகளை கொண்டது. அன்னம். அன்னம் மிகவும் அழகான பறவை. கோட்டான். கோட்டான் ஐரோப்பிய அலையாடும் பறவை. உழவாரக்குருவி. உழவாரக்குருவிக்கு சிறிய கால்கள். அவை அரிதாகவே தரையை தொடும். கின்னிக்கோழி.
கின்னி கோழிகள் தண்ணீர் இல்லாமல் நீண்ட நேரம் வாழும். ஆப்பிரிக்காவின் சாம்பல் கிளி. ஆப்பிரிக்காவின் சாம்பல் கிளி திறமையான மிமிக்ரி செய்யும் பறவை. என்ன குட்டீஸ், எல்லாரும் பறவைகளோட உதாரணங்களை கத்துக்கிட்டீங்களா? பறவைகள்னா என்னன்னு தெரியுமா குட்டீஸ்? பறவைகளுக்கு சிறகுகள் இருக்கும். ஆனா எல்லா பறவைகளாலையும் பறக்க முடியாது. பறவைகளுக்கு இறகுகளும் உண்டு. பறவைகள் வரலாறு முழுவதும் மனிதர்களை கவர்ந்துள்ளன. பலர் பறவைகளை செல்ல பிராணிகளா வளர்க்குறாங்க அல்லது பறவைகளை காடுகள்ல உயிரியல் பூங்காக்கள்ல பார்க்க முடியும். சரி குட்டீஸ், சமத்தா இருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் குட்டீஸ் கதைகள் யூடியூப் சேனல். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க குட்டீஸ் கதைகள் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். பாய் குட்டீஸ்.